அதனால் இந்த மாதிரி மாடலாம் வந்து பழைய ரேஞ்சில் வந்து பழைய விலைக்கு 1.25 லட்சத்துலேருந்து 1,10,10,000 1,25,000 1,30 வரைக்கும் விற்றுதுங்க. இதே மாடு வந்து இதே 4 வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000 1,30,000 வரைக்கும் கூட விற்றுதுங்க. இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு நிலவரம் இல்லைங்க. இப்போ இந்த மாட்டை வந்து நம்ம 90 ரூபா சொல்லுதுங்க. 90,000 சொல்கிறேங்க. நேற்று ஒரு நண்பர் வந்து 75,000 கேட்டாங்க. 75 ரூபாய்க்கு கேட்டாங்க, நான் கொடுக்கலிங்க. வெல்கம் டு மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல். ஈ முச்சனால ஆடுதலாம். இது நட புதுசாக வராங்கல்லங்க. ஒரு மாடு வந்து மக்கள் வந்து பொழுனிக்கு போகிறாங்க. மாடு படுத்துருக்க மாட்டை பொழுனிக்கு எழுப்பி விட்றாங்க. அது அப்படியே டிஸ்டர்ப் ஆகுது. அது டிஸ்டர்ப் ஆகுதுன்னா நம்ம மனசில் தான் சொல்கிறோம். அது வந்து வாயில்லா செய்யும் தெரியாது. அதனால் தலையாட்டி காமிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. தலையாட்டி காமிக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்போ வந்து கண்ணு போட்டு 4 நாள் ஆகுதுங்க. இது காங்கேயம் மாடு தான். இந்த மாடு வந்து காலை அணைச்சி கறக்கணும். காலக்கண்ணுங்க. கண்ணு போட்டு 3 நாள் ஆகுது. கறவை காலை அணைச்சி கறக்கணும். இது பால் திறன் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 2 லிட்டர் கறக்கலாம். வேலைக்கு 2 லிட்டர் கறக்கலாங்க. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் மாடு தான். காங்கேயம் மாட்டில் மணப்பாறை கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மண்டை அப்படியே முகத்துக்காக இந்த மண்டையை தொட்டு காமிச்சாங்க. இப்போ அந்த புடப்பை தொட்டுக்காங்க. இந்த புடப்பு இருக்கிறது புடப்பு இருந்ததுன்னா கொஞ்சம் மணப்பாறை கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. நாட்டு மாடு தாங்க. மணப்பாறை. அப்போ அந்த செவள மாடு காமிக்கிற பார்த்தா நெத்தி குழி இருந்துங்க. சரிங்க. இது வந்து இந்த புடைப்பு வருது பாருங்க. இது வந்து இல்லைங்க. இது வந்து காங்கேயம் மாடு தான். ஒரிஜினல் நாட்டு மாடு தான். கிராஸ் மாடு கிடையாது. ஒரிஜினல் நாட்டு மாடு தான். இப்போ நாட்டு மாடுலேயே வந்து காங்கேயம் மாடு தனியாக இருக்குது. மோர்பாலத்து மாடுன்னு சொல்லுவாங்க. கிழக்கு மணப்பாறை மாடுன்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர் மாடு, தஞ்சாவூர் குட்டைன்னு சொல்லுவாங்க. புங்கனூர் குட்டைன்னு சொல்லுவாங்க. எல்லாம் நாட்டு மாடு. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டில் மணப்பாறை கிராஸ். கொஞ்சம் மணப்பாறை கிராஸ்னால் இந்த புடப்பு வருங்க. இதனால வந்து இந்த புடப்பு வந்தால் கொஞ்சம் மணப்பாறை கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாடு முட்டாது, உதைக்காது, பால் கறக்காமல் போகாது. பால் நல்லா கறக்கும். எல்லாமே இருக்கும். மணப்பாறை மாடு மூஞ்சி கொஞ்சம் இதாக இருக்குது. நெத்தி புடப்பாருன்னு சொல்லுவாங்க. இந்த மாடு வந்து நெத்தி புடப்புன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து மணப்பாறை மாடுன்னு சொல்கிறது. இது வந்து நல்ல மாடுங்க. தெளிவான மாடு. காலக்கண்ணு போட்டிருக்குதுங்க. காலக்கண்ணு இருக்குங்க. நல்ல வால்கொடி, மடிகால் சுத்தம், நல்ல காம்புனால ஒரே சீராக இருக்குங்க. நல்லா அடைச்ச மடிக்கட்டுங்க. தெளிவாக இருக்குது. இது வந்து கண்ணுக்கு போக காலையில் 2 சாயந்தரம் 2 கறக்கலாங்க. இது உள்மடி மாடு. உள்மடி அடைச்ச மடிக்கட்டும்பாங்க. அடைச்ச மடிக்கட்டுனா மாடு இறக்கமாகவும் இருக்காது. பின்மடியும் தெரியாது, மின்மடியும் தெரியாது. அடைச்ச மடிங்கிறது அப்படி மடி ரவுண்டாக உள்மடி இருக்கிறது அடைச்ச மடிக்கட்டு. இது வந்து அடைச்ச மடிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இறங்கும் பின்மடி மாடுனா மடி பின்னாடி தெரியுங்க. இறங்கு மடினா மடி கீழே இறக்கமாக இருக்கும். இது வந்து அடைச்ச மடிக்கட்டு உள்மடி மாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஈத்து 3ஆம் நீத்துங்க. 3ஆம் நீத்து. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 57 ரூபா சொல்லுதுங்க. இது ஃபைனலாக ஒரு 52 53 கொடுக்கலாம். 50 ரூபாய்க்கு கீழே இல்லாமல் வந்தால் கொடுக்கலாங்க. தான் கொடுக்கலாம். கண்ணை பார்த்துடலாம். கண்ணு போட்டு இப்போ 4 நாள் ஆகுதுங்க. கண்ணு வந்து காலக்கண்ணுங்க. இந்த கண்ணுங்க இல்லை அப்படியே தம்பி. அந்த மாட்டை கொண்டு வெளியே நீளம் போட்டுக்கட்டு பெரிய மாட்டை. இது வந்து மயிலைங்க. கண்ணு போட்டு 3 நாள் ஆகுதுங்க. ஆனால் நல்ல பாலே ஆகலை. நம்ம தேருக்கு வர ஏற்றிட்டு வரதுக்கு முதல்ல தேருக்கு ஏற்றுற அன்னைக்கு தான் போட்டுது. சரிங்க. தேருக்கு முதல்ல சனிக்கிழமை சாயந்தரம் போட்டுதுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு 7 மணி இருக்குங்க. என்ன பால் நல்ல பால் ஆகலைங்க. இதெல்லாம் நல்ல பால் ஆகலை. இது வந்து காலக்கண்ணுங்க. இது வந்து காலக்கண்ணு. மயிலக்கண்ணு துளி சுத்தம் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்ல மாடு, தெளிவான மாடு. அப்படியே முல்லை அப்படியே அப்பா அப்படியே. இப்போ பார்க்க வேண்டிய மாடு வந்தீங்கன்னா பெரிய மயில மாடுங்க. அப்படியே அங்கே போ. அப்படியே இது வந்து மயில மாடுங்க. மயில மாடு நல்லா பெருங்கூட்டு மாடுன்னு சொல்லுவாங்கள்ல. நல்ல ஹெவி சைஸ் பெருங்கூட்டு மாடு. பழைய வர்க்கு திருவுகம்னு சொல்கிறது. பழைய வர்க்கு திருவுகம்னு சொல்லுவாங்க இந்த மாட்டை. பழைய வர்க்க மாடு. உங்களுக்கு செயின்லாம் போட்டிருக்கீங்க. செயின் அங்கே இப்படி திருப்பி நிறுத்துங்க. செயின் எல்லாம் போட்டிருக்கீங்க. இது வந்து நம்மளும் தாங்க வியாபாரத்துக்கு. நம்ம இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா போனே நீளம் போட்டு கட்டு தம்பி. நீளம் போடு கட்டிடுற அப்படி இல்லைன்ட்டு அங்கே தட்டு தீங்க. இந்த இதில் விடு தம்பி. இதில் கட்டு. அங்கே விட்டா தட்டு கடிக்கு போகும். அப்படியா? சரி அப்போ கொண்டா. அந்த தட்டை மட்டும் ஒதுக்கி விட்டு நடக்கட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நடக்க விடுறீங்களா தம்பி? சும்மா அப்படி போயிட்டு விட்டோம். இப்படி இந்த பக்கம் போயிட்டு இப்படி வாங்க. இப்படி போயிட்டு இப்படி வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா
காங்கை மாடு நல்ல பெருங்கூட்டம் ஹெவி சைஸ் மாடு. சரி. நல்ல ஹெவி சைஸ் மாடு. சரி. புறவை ஏத்தமான்னு சொல்லுவாங்க. நல்ல புறவை ஏத்த மாடு, புறவை விரிசலான மாடு. சரி. நல்ல கொம்பு வந்து நல்லா கட்ட முகங்க. திருகொம்பு பழைய வர்க்க திருகொம்பான்னு சொல்லுவாங்க. திருகொம்பு மாடு இரட்டை திமிழுங்க. தாடை நல்லா அருந்தாடைங்க, தொப்புல இறக்கமில்ல, மடிச்சட்டை பாருங்க, நல்ல மடிச்சட்டுங்க. ஒரு சிந்து காலேஜ் மாடு சிந்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடி இருக்குதோ, சிந்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடி இருக்குதோ அந்த அளவுக்கு இருக்குங்க. சிந்து மாட்டுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு சிந்து மாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு மடி இருக்குதோ அந்த அளவுக்கு மடி இருக்குங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. இது செனையாக இருக்குது. 9 மாதம் செனை, 8.5 மாதம், 8.5 மாதத்துக்கு மேலே ஆகுதுங்க. இது வந்து நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. தெளிவான மாடு, பெருங்கூட்டு மாடு. நல்ல சோ குவாலிட்டியான பழைய வர்க்க சோ குவாலிட்டியான மாடு. கட்ட முகம், நெத்தி குழி, கண்மொழி நல்ல மொழி, அருந்தாடைங்க, தொப்புல இறக்கம் இல்லை, கட்டிடுங்க. கண் தட்டி கட்டி நிலம் போட்டு கட்டி. திமிழ் வந்து இரட்டை திமிழுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. இதோட பால் திறன் பார்த்தீங்கன்னா காலையில் 4 லிட்டரு, சாயந்தரம் 4 லிட்டரு, 8 லிட்டர் பால் வருங்க. கண்ணு கூடாமல் கறந்தோம்னா நம்ம ஒரு நாளைக்கு 8 லிட்டர் கேரண்டியாக கறக்கலாங்க. கண்ணு கூட்ட படா 8 லிட்டர் கறக்கலாம். கொஞ்சம் போதும் அப்படியே ஒன்று. இது வந்து நேரம் 4 லிட்டர் பால் வருங்க. கண்ணு கூடாமல் கறந்தா நேரம் 4 லிட்டர் வரும். இப்போ வந்து 9 மாதம் செனைங்க. அதிகபட்சம் ஒரு 20 நாளுக்குள்ளேயே போட்டுரும். 8.25 மாதத்துக்கு மேலே ஆகுது. மயிலக்காலைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. நல்ல தெளிவான மாடு. ஈத்து வந்து 4 நீத்துங்க. 4 நீத்து பல்லு சேர்ந்துருச்சுங்க. 4 நீத்து மாடு. 8 லிட்டர் கேரண்டியாக கண்ணு இல்லை, கண்ணுக்கு போக கிடையாது. நம்ம கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 6 லிட்டர் கறக்கலாம். 6 லிட்டர் கறக்கலாம். கண்ணு கூடாமல் கறந்தால் 8 லிட்டர் பால் வரும். கண்ணுக்கு போக ஒரு நாளைக்கு 6 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. 6 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. இந்த மாடு வந்து பார்த்தோன்னா நம்ம போனது வாங்கி கொடுத்தங்க. நம்ம தெரிஞ்சவருக்கு ஒருத்தர் நம்மகிட்ட வாங்கிட்டு போனார். இப்போ அவருக்கு வந்து மாடு அதிகமாக இருக்குது வேண்டாம் அப்படிங்கிற மாட்டை கொடுத்துட்டாருங்க. அதனால நம்ம வந்து மாட்டை தடவை வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு. அதனால இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தா 100% கேரண்டிங்க. பாலுக்கு, பாய்ச்சலுக்கு, 4 காம்பில் பால் வரதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு அனைத்துக்குமே கேரண்டி உண்டுங்க. அனைத்துக்குமே இந்த மாட்டு கேரண்டி இருக்குதுங்க. ஏன்னா நம்ம இது போனது இப்போ நம்ம புதுசாக வாங்குறோம். புதுசாக வாங்கினாலும் கேரண்டி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு நம்ம அதை அனுபவத்தை வச்சு அந்த மாட்டோட கேரக்டரை வச்சு நம்ம பார்த்து சொல்லுவோம். இங்கே கட்டினா சரியா, அங்கே கட்டினா தட்டுது, இங்கே கட்டுங்க. சரி போடுங்க. இந்த மாட்டுக்கு வந்து எல்லா நம்ம போனேத்து நான் புதுசாக வாங்குற மாட்டுக்குமே வந்து எல்லா கேரண்டியும் கொடுத்துருவோம். பார்த்து வாங்குவோம். இருந்தாலும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு 100க்கு 110% கேரண்டி கொடுக்கலாம். ஏன்னா இந்த தடவை போனேத்து நம்ம அந்த மாட்டை வாங்கியிருக்கிறோம். சொல்கிறது வந்து இத்தனை நாளை சொல்கிறீங்களா? இத்தனை நாளுக்குள்ளே நான் திருப்பி ஒரு வேளை நம்ம சொல்கிறதுலேருந்து மாறுபட்டு இல்லை, இந்த மாடு வந்து கண்ணு போட்டு ஏன்னா இப்போ வந்து கேரண்டி கொடுக்குறது வந்து பாய்ச்சலுக்கு மட்டும் தான் கொடுக்க முடியுங்க. கண்ணு போட்டால் தான் ஒரு மாடு அந்த மாடுக்கு 4 காம்பில் பால் வருதா, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பாலுக்கு நாட்டு இப்போ கண்ணு போட்டால் தான் நாட்டு கண்ணு போடுதா, சிந்து கண்ணு கிராஸ் கண்ணு ஆகுதா, பாலு கண்ணு போட்டால் தான் பாலுக்கு இறக்க முடியாது. அதனால் இந்த மாடு கண்ணு போட்டு 15 நாளைக்கு கேரண்டி இந்த மாட்டுக்கு. கண்ணு போட்ட முற்பாடு இந்த மாட்டுக்கு வந்து 15 நாளைக்கு கேரண்டி. பாலுக்கு நிற்கிறதுக்கு, பாலுக்கு அனைத்துக்குமே இந்த மாட்டுக்கு கேரண்டிங்க. எந்த தவறு வராது. தெளிவான மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடு, தெளிவான மாடுங்க. இன்றைக்கி இந்த சைஸில் மாடு இல்லைங்க. காட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 100 மாடு வாங்குறவங்க நீங்கள் இந்த மாதிரி சைஸில் 2 மாடு தான் கிடைக்குதுங்க. அந்த அளவுக்கு தெளிவான மாடு இல்லைங்க. அந்த அளவுக்கு மாடு காட்டுக்குள்ள பழைய வர்க்கத்தில் சோ குவாலிட்டியில் மாடு கிடையாதுங்க. இதனால இப்போ ஹெவி சைஸ் மாடு. அதனால் இந்த மாதிரி மாடெல்லாம் வந்து பழைய ரேஞ்சில் வந்து பழைய விலைக்கு 1.25 லட்சத்துலேருந்து 1,10,10,000 1,25,000 1,30,000 வரைக்கும் விற்றுதுங்க. இதே மாடு வந்து இதே 4 வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000 1,30,000 வரைக்கும் கூட விற்றுதுங்க. இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு நிலவரம் இல்லைங்க. இப்போ இந்த மாட்டை வந்து நம்ம 90 ரூபா சொல்லுதுங்க. 90,000 சொல்கிறேங்க. நேற்று ஒரு நண்பர் வந்து 75,000 கேட்டாங்க. 75 ரூபாய்க்கு கேட்டாங்க, நான் கொடுக்கலைங்க. நாம் வந்து ஒரு 85 ரூபா ரேஞ்சு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. அனுசரித்து வந்தால் கொடுத்துடலாங்க. அனுசரித்து வந்தால் கொடுக்கலாம். இல்லை நம்ம ரேட்டு வித்தியாசம் முன்னு பண்ணதாக இருந்தால் வீட்டுக்கு கூட கடைய வச்சு கண்ணு போட்டு கறந்து பார்த்து கொடுக்கலாம். இந்த மாட்டுக்கு என்ன இல்லைங்க, இன்னும் 20 நாள் ஆயிருங்க. 20 நாளாயிரம் கண்ணு போட நம்ம நினச்ச வேலை வந்தால் கொடுக்கலாங்க. சப்போஸ் விலைக்கெல்லாம் கம்மியாக கேட்டாங்கன்னா நம்ம வீட்டுக்கு கூட கொண்டு போய் நம்ம கட்டி வச்சிருந்து கண்ணு போட்டு கறந்து பார்த்து கொடுக்கலாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த மாட்டில் கேரண்டி இருக்குது. நல்ல தெளிவான மாடுங்க. அதே மாதிரி குணம் நல்ல குணங்க. இருக்கிறத போய் கட்டத்தில் கட்டி பொட்டாட்ட சாது அமைதியாக நிற்கிங்க. இப்போ நம்ம வந்து மாடெல்லாம் செட்டுக்குள்ளே கட்டி இந்த மாட்டை பிடிச்சி வெயிலில் கட்ட தனியாக அந்த மாட்டை எடுத்து காமிக்கணுங்க. வெளியே பிடிச்சி கட்டியிருக்கிறோம். அதனால சுற்றிக்கிட்டு வருது. நீங்கள் இதே மாட்டை செட்டுக்குள்ள ஒன்றே கட்டிங்கன்னா அப்படி நின்று இடத்த விட்டு பின்னுக்கு நவராதுங்க. அதே மாதிரி தாலி தீவனம், அடை தீவனம் தெளிவாக சாப்பிடு. எந்த பிரச்சனை இல்லைங்க. நல்ல சோ குவாலிட்டியான மாடு. 90 நல்ல குணங்க. 90 ரூபா சொல்லுதுங்க. ஒரு 80 ரூபாய்க்கு மேலே வந்து 80 ரூபாய்க்கு கீழே வராமல் 80 ரூபாய்க்கு மேலே 1-2 தான் கொடுக்கலாங்க. இந்த மாடு வந்து போட்டால் ஒரு நாங்கள் வந்து 90 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறோங்க. இன்னும் நீங்கள் வந்து 87,000 போடுங்க.
87 ரூபா 85 ஃபைனல் கொடுக்கலாம் போடலாம். அதுக்கப்புறம் வந்து அனுசரிச்சு முன்ன முன்ன ஒரு 1000 2000 குறைச்சி கொடுக்கலாம். நம்ம வித்தியாசமாக குறைக்க முடியாது. ஒரு 1000 2000 குறைச்சி கொடுக்கலாங்க. 85 ரூபா ஃபைனல் போடலாம். போடுங்க. நல்ல மாடு. ஏன்னா இந்த மாதிரி மாடு கிடைக்காது. நான் வியாபார ரீதியாக பேசலைங்க. நம்ம வந்து வியாபாரி மோட்டி இடத்துல பேசலை. காங்கேயத்தில் வந்து இந்த மாதிரி குவாலிட்டியில் மாட்டில் அமைப்பில் மாடு வேணும். அது பழைய வர்க்க திருகும்னு சொல்லுவாங்க. கட்ட முகம் பாருங்க, அப்படி கட்ட முகம், கண்மொழி, நெத்திக்குழி, தருந்தாடை, தொப்புல இருக்கல வால்கொடி, இப்போ நல்லா முது விரிசலாக இருக்குங்க. இடலமான மாடு, புறவை ஏத்தமான மாடு. திமிழ் வந்து இரட்டை திமிழுங்க. அதே மாதிரி மடிச்சட்டு நல்லா அடைச்ச மடிச்சட்டாக வரும். காம்புனாலும் ஒரே சீராக இருக்குங்க. மடித்தோ நல்ல நரம்படி நல்லா நரம்படி இருக்குது. நல்ல மாடு, விரிவான மாடு. அதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா பாலும் இருக்குது. மெயின் வந்து பழைய வர்க்க மாடுங்க. திருகும்பு மாடு, நல்ல குணம் இருக்குது. மயில மாடு, காலையாமல் கறக்கலாம். பாலும் இருக்குது. இது எல்லாமே எல்லாமே அது எல்லாமே கூடி வந்திருக்கு. எருவார் எல்லாம் நல்லா தெரிஞ்சு இந்த மாட்டை பார்த்தாங்கன்னா விட மாட்டாங்க. நீ தேர்க்கடையில் வந்து பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் நம்ம குறைச்சி வாங்கலாம் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்பட்டு வர்றதாங்க. அது வந்து சகஜம், மனுஷனோட இயல்புங்க. இப்போ அந்த மாடு எவ்வளோ என்ன வித்துக்கிட்டு இருக்குது, மாடு கேள்வி இல்லை, இந்த ரேட்டு கொடுப்பீங்களா, இந்த ரேட்டுக்கு ஆகுமான்னு எல்லாம் எதிர்பார்ப்பு உண்டுங்க. இதே மாடு வீட்டில் கட்டியிருந்தால் அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. இப்போ வந்து வீட்டில் வந்து கட்டியிருந்தா வீட்டில் வந்து இந்த விலைக்கு நம்ம ஒரு விலை சொன்னால் அந்த விலைக்கு தான் கேட்பாங்க. இப்போ தேர்க்கடைனாவே சந்தை, சந்தை ஒன்று தான், தேர்க்கடை ஒன்று தான். இது வந்து சந்தை மாதிரி தான். இது வந்து ஆனால் அம்மனோட தேர் திருவிழா நடக்கிறனால இங்கே வந்து சந்தையை வச்சு நான் வைக்கிறோம். இது சந்தைனா ஒரு நாளையோட முடிஞ்சு போயிடும். இப்போ பழைய கோட்டை நடக்குதுங்க, உப்படமலத்தில் பல பக்க சந்தைகள் இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து ஒரே நாளில் முடியுங்க. இது வந்து தேர் திருவிழானால வந்து பார்த்தீங்கன்னா 8 நாளைக்கு 10 நாளைக்கு தேர் திருவிழா நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 8 நாளைக்கு 10 நாளைக்கு வச்சு விற்கலாங்க. போடா 10 நாளைக்கு வச்சு விற்கலாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்ப்பு கேட்கலன்னு சொல்ல முடியாது. முதல் வரைக்கும் அவங்க கிடைச்ச இந்த ரேட்டுக்கு வாங்கலாம்னு கேட்பாங்க. இப்போ நம்ம வாங்கி தான் கொடுக்கலாங்க. இந்த மாடு நம்ம நினச்ச விலை வந்தால் கொடுக்கலாம். இல்லாட்டி நம்ம மாட்டு வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம கண்ணு போட்டு கறந்து பார்த்து கொடுக்கலாம்னு இருக்கிறேங்க. அதனால் நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடு, பழைய வர்க்கத்தில் காங்கேயம் மாட்டில் நல்ல பால் திறனோட தெளிவான மாடு, முக லட்சணத்தோட தெளிவாக அமைதியாக சாதுவாக. இப்போ நம்ம குழந்தைங்க, வயசானவங்க யார் வேணும் உட்காந்து கறக்கலாம். இப்போ வயசானவங்க கூட உட்காந்து முக்காலி போட்டு ஸ்டூல் போட்டு உட்காந்து கால் நீட்டி விட்டு வச்சு கறக்கலாம். அந்த அளவுக்கு மாட்டில் குணம் இருக்குது. எந்த மைனஸ்ன்னு எதுவுமே கிடையாது. எல்லாம் தெளிவான மாடுங்க. அதனால இந்த மாட்டை வாங்குவோன்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை வாங்கலாங்க. சூஸ் பண்ணிக்கலாம். அழகு எல்லாமே இருக்குது. அங்கே எல்லா லஞ்சனும் இருக்குங்க. 85 ரூபா ஃபைனல். இது அளவு தாங்க மாடு முடிஞ்சது. அவ்வளோதான். மாடு நம்ம ஏற்கனவே எல்லா மாடு கொடுத்தாச்சுங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ஒரு 10 மாட்டுக்கு மேலே கொடுத்தாச்சு. இப்போ இருக்கிற மாட்டை எல்லாமே காமிச்சாச்சுங்க. அதனால வந்து வேணும். உங்களுக்கு தீவனம் என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படி அதை பார்த்துலாங்க. நீங்க அங்க என்ன 10 நாள் கொண்டாந்து வச்சிருக்கீங்க. தட்டு காமிங்களா? தட்டு. ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தட்டுங்க. சரிங்க. இது சோளத்தட்டுலேயே வந்து இணுங்கு சோளத்தட்டு இருக்குமாங்க. இணுங்கு சோளத்தட்டுன்னு சொல்லுவாங்க, தோட சோளத்தட்டுன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் சோளத்தட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வெள்ளை சோளத்தட்டு. மேக்ஸிமம் வந்து இணுங்கு இந்த சைடு வந்து இணுங்கு சோளம்னா வந்து தட்டு கொஞ்சம் இருவலாக இருக்குங்க. அது வந்து தட்டு கட்டி வளர்த்தியாக இருக்கும். ஆனால் வந்து தட்டில் வந்து கடிக்கிற கொஞ்சம் இதாக இருக்க, சத்துக்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே தோட சோளத்தட்டு, வெள்ளை சோளத்தட்டுனா வந்து நல்லா கடிக்கிறதுக்கு, மாடு கடிக்கிறது நல்லா கடிக்கும், மாடு நல்லா தெளியும். எப்பயுமே நாட்டு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரத்தட்டு, சீமைப்புல், பச்சை புல்லாம் கூட தேவையில்லைங்க. வரத்தட்டு, வைக்கப்புல் தான் மெயினாக நாட்டு மாட்டு பொறுத்தளவுக்கு. ஒரு வேளை கொடுக்கலாம். பச்சை வந்து ஒரு வேளை கொடுக்கலாம். நாட்டு மாட்டுக்கு வந்து கொடுக்கலாம். பச்சை கொடுக்கணும் தப்பு கிடையாது. பொழுதுனைக்கு சீம்புல்லாக போடக்கூடாது. சீம்புல்னு சொல்லுவாங்க, மசாலா புல்லுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அதிகமாக போட்டால் வந்து மாட்டோட சத்துக்கள் எல்லாம் போயிடும். அதே மாதிரி அந்த நாட்டு மாட்டை பொறுத்தளவுக்கு சீம்பு புல், மசாலா புல்லாம் கொடுத்து பால் கறந்து அந்த பாலோட தன்மை இருக்காது. தன்மை அந்த வரத்தட்டில் தான், வரத்தட்டு வைக்கப்புல் தான் அந்த நாட்டு மாட்டுக்கு வந்து வரத்தட்டு வைக்கப்புல். அதே மாதிரி கொலக்கட்டாம்புல், குரங்காடுன்னு சொல்லுவாங்க. குரங்காட்டுக்குள்ள மேயணும். குரங்காட்டில் மேய்ஞ்சால் அதில் கொலக்கட்டை புல் மேயலாம். சாதா புல், தோப்புல, தென்னந்தோப்புல எல்லா பக்கம் மேயலாம். அது வந்து புல்லுன்னா பல மூலிகை இருக்குது, அதனால புல் மேயலாம். இந்த மாதிரி மேயலாம். சீமை புல் அப்படி இப்படின்னு சொல்கிறது, சீமை புல், மசாலா புல்லுன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது குறிப்பிட்ட அதே அதில் ஒரே சத்துக்கள் மட்டும்தான் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து நாட்டு மாட்டுக்கு வரத்தட்டு வைக்கப்புல் தான். இது போட்டால் மாடு நல்லா தெளியும், பால் நல்லா இருக்குது, பால் திக்னஸாக இருக்குது. அதே மாதிரி தயிர், வெண்ணெய் நல்லா இருக்குது. வெண்ணெய் செழிப்பாக வெண்ணெய் எடுத்தோம்னா வரத்தட்டு அதிகமாக கொடுத்தோன்னா வெண்ணெய் எடுக்க நல்லா இருக்கும். இப்போ நம்ம தேவையாக எடுத்தாந்துருங்க. இப்போ 2-3 நாளே பாதி தீந்துருச்சு. மாடு அதிகமாக இருக்கனால எடுத்து கொண்டாந்து ஏற்கனவே ஒரு டெம்பல் தனியாக கொண்டாந்தோம். தீவனம், தட்டு எல்லாம் ஒரு டெம்பல் கொண்டு வந்துங்க. இப்போ இந்த அளவு இருக்குது. இது தீர்ந்தாலும் மறுபடியும் நம்ம எடுத்தாந்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை. அதை பற்றி மாட்டு தீவனம்லாம் கொண்டாந்துருக்குறேங்க. உட்காருங்க, ஒன்றும் சொன்னேன்.
இங்கே ரூம் மாதிரி சமைச்சிக்கிறேங்க. சரி சரி. இப்போ நம்ம கூடுற வர சமைச்சு கொடுத்துட்றாருங்க. அதனால் என்ன வெளியே ஹோட்டலில் சாப்பிட்லாங்க, நம்ம சாப்பிட்ற அளவுக்கு டைம் பத்தாதுங்க. இப்போ காலைல எந்திரிக்கிறோம், எந்திரிச்சு மாடு சாணி எடுக்கிறாங்க, தண்ணி காட்டுறாங்க, நாம் அந்த மாட்டை இப்படி பண்ணுங்க வீட்டில் செய்கிற மாதிரி. ஏன்னா இப்போ அந்த மாட்டை வந்து இப்படி அவங்களுக்கு புதுசாக வராங்க தெரியாது, ஏன்னா எந்த மாட்டு எப்படி பண்ணணும் எப்படி தெரியாது. அதனால பக்கத்துலேருந்து நம்ம சொல்லணும், இந்த மாட்டுக்கு இவ்வளோ தண்ணி ஊற்றுங்க, இவ்வளோ தீனி போடுங்க, இந்த மாட்டை இப்படி கரங்க சொல்லணும். இதெல்லாம் போய் பார்த்துட்டு நம்ம போய் ஹோட்டலில் சாப்பிட்றோம் டைம் பத்தாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் உண்டான சாமான்கள் குக்கரு குண்டா அண்டா எல்லாம் நம்ம தேவைக்கு ஓரளவுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்து வந்துருக்குங்க. இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சமைச்சிக்கலாங்க. நான் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி திருப்தியாக சாப்பிட முடியாது, இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். ஹோட்டலில் சாப்பிட்றது தப்பு கிடையாதுங்க. எப்பவுமே வந்து இந்த சாப்பாடு நைட் வச்சு காலையில் தயிர் பெற போட்டு காலைல வந்து வெங்காயம் அரிஞ்சு போட்டு கரைச்சி குடிச்சு அதே நிம்மதியான சாப்பாடுங்க. பிரியாணி திங்கிற மாதிரிங்க, பிரியாணியோட ஈக்குவலாக இருக்குங்க. காலைல வயிற்று புண்ணுக்கு அல்சர் இருக்கிறவங்களும் நம்ம சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீவனங்க, அது குச்சி தீவனம், எஸ்கேஎம் தீவனம். எஸ்கேஎம் தீவனம் என்னங்கன்னா பார்த்துலாம்.